ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆல்ரெடி செஞ்சு வச்ச ஸ்லைம் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இது ஸ்னோ ஸ்லைமு. இதுவும் நான் வீடியோ போட்டிருக்கேன், ஆனால் இன்னும் அப்லோட் பண்ணல. கண்டிப்பாக அப்லோட் பண்ணிடுவேன் நாளைக்கு, இல்லாட்டி நாளைக்கு. இதுவும் செஞ்சு வச்சு சேம் 3 days ஆகுது. அந்த 3 ஸ்லைமுமே ஒன்றாவே தான் செஞ்சேன், ஆனால் அப்லோட் பண்ணவே இல்லை. கண்டிப்பாக அப்லோட் பண்ணிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ரியலி சாரி. அது ஃபோனில் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கிறதுனால பண்ணல, ஆனால் கண்டிப்பாக பண்ணிடுவேன் நாளைக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது கொஞ்சம் கொஞ்சம் இப்படி ஒரு மாதிரியாக இருக்குது, வாட்டரியாக இருக்குது. ஆனால் ஸ்னோ இது தான் இது ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு எப்படி தெரியுமா ஃபீல் ஆகுது, இந்த குழந்தைங்களது பேபி பேம்பர்ஸ் இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், அதில் வரும் பார்த்தீங்களா அடியில், அந்த பஞ்சு மாதிரியே இருக்குது பார்க்கவே. சேம் அதே மாதிரி தான் கையில் பிசு பிசுன்னு ஒட்டுது இருக்குது. இது பாருங்கள், நல்லா இழுத்தாவும் நல்லாவும் வருது. ஸோ இது ஸ்னோ ஸ்லைம்னால கொஞ்சம் உதிரியாக கீழெல்லாம் உழுது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய்.